வேலை பாக்குற 2 சின்ன பசங்களை உங்களுக்காக பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டேன். இதோ உங்களுக்காக கப்பிள்ஸுக்கு பைக்கை கொடுத்து உங்களுக்காக ஹெல்ப் பண்ணேன். ராஜ்மைண்ட் ஐஸ உங்களுக்காக கிணத்துல தள்ளி விட்டு தத்தளிக்க வச்சேன். ஓடி போற ஒரு காதல் ஜோடியை உங்களுக்காக கல்யாணம் முடிச்சு வச்சேன். 2 அனாதை பொண்ணுங்களுக்கு உங்களுக்காக ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து ஹெல்ப் பண்ணேன். ரோட்ல ஒரு பாறாங்கல் விழுந்துருச்சுன்னு உங்களுக்காக தூக்கி விட்டேன். கண்ணு தெரியாத பையனுக்கு உங்களுக்காக புதுசா ஒரு பைக் வாங்கி கொடுத்து அவன் முகத்துல சந்தோஷத்தை பார்த்தேன். சுடுகாட்டுல போய் உங்களுக்காக தூங்கிட்டு இருந்த பேயை எழுப்பிட்டு வந்தேன். உங்களுக்காக இவ்வளவு பண்ண எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கூட பண்ண மாட்டீங்க.